வணக்கம். சற்று முன்னிலை முக்கிய தகவல். தமிழகத்தில் இன்றும் நாளையும் இடிமிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. அதன்படி எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று தற்போது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இதை போட்டு தமிழக அரசு பற்றியும் தற்போது மழை பற்றி முக்கியமான விவரங்கள் உடனுக்குடனே தேவையா நம்மளோட சேனலில் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் டெலிவரி போகிற வீடியோ உங்களுக்கு அவசியம். இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் இன்றும் நாளையும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. அதன்படி லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது புதிய தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி தமிழகத்தில் நிலவும் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் அடுத்த 2 நாட்களுக்கு லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது புதிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் புவியரசன் தற்போது புதிய அறிவிப்பு வெளியிட்டார். அதன்படி தமிழக கடலோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் இன்று ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது கூறப்பட்டுள்ளனர். அதே போன்று தென் தமிழக கடலோர மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் இன்றும் நாளையும் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏனைய மாவட்டங்கள் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவும் என கூறப்பட்டுள்ளது. வருகிற ஜனவரி மாதம் 31ஆம் தேதி மற்றும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. அதே போன்று தமிழகத்தில் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறையப்படும் என தற்போது கூறப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் உள்ள மீனவர்களுக்கு எந்தவிதமான எச்சரிக்கையும் இல்லை என தற்போது கூறப்பட்டுள்ளது. மழையின் தாக்கம் படிப்படியாக குறையும் பட்சத்தில் மீனவர்களுக்கு எச்சரிக்கை தற்போது குறையப்பட்டு தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் மீண்டும் ஜனவரிக்கு பிறகு பிப்ரவரி மாதங்களில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறையும் என கூறப்பட்டுள்ளது. அதே போன்று இன்று தமிழகத்தில் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நன்றி, வணக்கம்.